ஹாய். ஸோ நீங்கள் திங்க் பண்ணோம் ஏன் வந்து 2 மாஸ்க் எல்லாமே வச்சுருக்கு. ஸோ இப்போ வந்து டபுள் மாஸ்க் தான் வைக்கணும். ஸோ அதுதான் ரூல்ஸ். ஓகே, ஸோ நம்ம வீடியோவில் வந்து அது மாற்றலாம். இப்போ நல்லா இருக்கு. ரொம்ப அழகாக இருக்கா. ஸோ அதாவது ஸ்ட்ரைட் ஸ்டாப். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நாம் எங்கே போகிறேன், இதுக்கு முன்னாடி சேம் ட்ரெஸ் தான் நான் போட்டது. ஸோ இது வந்து என்ன அமிர்தா கொஞ்சம் பேசுகிறேன். ஹலோ, நானும் வந்து மாஸ்க் எல்லாமே மாட்டுறேன். வெயிட், ஐயோ கொஞ்சம் சத்தத்தில் பேசுகிறேன். ஷூர் வெயிட். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம ட்ரிவாண்ட்ரத்தில் வந்து மெயினாக லுலு மால். ஸோ அதுதான் பார்க்குறது. நல்லா காட்டுறேன் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ். ஸோ இனி வந்து அமிர்தா தான் இதோட பேலன்ஸை பற்றி சொல்கிறது. எஸ், அது கலந்துடுச்சு. ஸோ அமிர்தா, லுலு மால் பற்றி ஏதாச்சு? லுலு மால் வந்ததுக்கப்புறம் அங்கே போகணும். ரொம்ப ஏன்னா விளையாடணும் அங்கே போய். பிரிட்ஜை பார்க்க போகிறேன். நம்ம பிரிட்ஜ். ஸோ இதெல்லாம் பாருங்க, எல்லாமே சூப்பராக. ஓகே, நீங்கள் வந்து கப்பல் பார்த்துருக்கு, பட் வந்து அது மாதிரி பில்டிங் பார்த்துருக்கா. ஸோ இதாக பாருங்க. ஓகே, ஐயோ அதெல்லாம் கூட செய்தில்ல. ஸோ நீங்கள் வந்து இதாக பாருங்க, எல்லாருமே சூப்பராக இருக்கும். கப்பலில் கேரிய மாதிரி தான் அந்த ஃபீல். நம்ம வந்து பிளேஸுக்கு ரீச் ஆச்சு. எஸ். ஸோ இது யாரு? மேக்கப் டைம். ஸோ அப்பா எல்லாருமே இருக்கு. ஸோ நீங்கள் வந்து பாருங்க, நாம வந்து இப்போ அதுக்குள்ள போயிடும். ஓகே, ஸோ பாக்கியெல்லாம் அப்போ பார்ப்போம். ஸோ பார்த்துட்டேன் நினைக்கிறேன். 40 feet. அமிர்தா, ஓகே, நாம் வந்து இதுக்குள்ளே ரீச் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரெய்னி வருது, அதெல்லாமே காட்டுறேன். இந்த பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய இருக்கு. அவ்வளோ அழகு. ஹாய் ஹாய். ஸோ அவங்க வந்து அங்கே நிற்கிறது. டிசைடு இது எப்படி இருக்கு? மழை பெய்யுது. மழை. ஸோ மழையாக இருக்கு. ஸோ வந்துடும். உள்ளே போயிடலாம். ரெய்னியாக இருக்கு. பட் வந்து இது வந்து ரொம்ப வைபாக இருக்கு. இருக்கும்போது வந்து ரெய்னி ஆயிடுச்சா. ஹே அமலா, அதுக்காக எடுக்கிற வீடியோ. ஸோ பாருங்க. எஸ், நம்ம அமலா வந்து க்யூட்டாக இருக்கிற பிளேஸுக்கு போகிறேன். எஸ், அமலா இஸ் ஸோ இது கூட அங்கே ஒரு பிளேஸ் இருக்கு. ஸோ அதை பாரு, நல்லா இருக்கு. வாவ், அங்கே போயிடலாம். கம். ஸோ அந்த இதில் நீ போ, நான் இங்கே போயிட்டேன், நீ அதில் போ. இதுதான் சகோதரி பந்தம் காட்டுறது. ஓகேவா? கம். ஸோ இதை வந்து நல்லா லைட்டிங் இருக்கிற டைமில் வந்தால் தான் அதிகமாக இருக்கும். பட் வந்து நம்ம ஃபோனில் இருக்கிற கொஞ்சம் லைட்டிங்கில் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இது கூட தான் போகிறது. போய்க்கோ. இது என்ன? ஓகே, வந்தோம். அது ஒன்றும் சீன் இல்லை. ஓகே, வந்துடுச்சு. ஸோ இதை பார்த்தீங்களா? சூப்பர் டிராயிங். இது யாரு? இது வந்து என்னோட அக்கா அமலா.
நான் இல்ல அமிர்தா, நான் கெடுத அந்த படத்துல இருக்கிறது யாரு அதான் கேட்டேன். சோ நல்லா இருக்கு. யாருக்காச்சும் தெரியும்னா கமெண்ட போடுங்க இது யாரு. ஓகே கரெக்ட் கமெண்ட போடுங்க. ஓகே நமக்கு வந்து அங்க பார்த்தேன். ஸோ நம்ம ஸ்மூத்தி வந்துருக்கு. அமிர்தாவுக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை கூட அப்பா டேஸ்ட் பண்ணிட்டீங்களா? இனிமேல் தான் பண்ண போகிறேன். நானும் இனிமேல் தான் பண்ணுவேன். சரி, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன். அம்மா அம்மா இதை ட்ரை பண்ணு. எப்படி இருக்கு? அவங்க 2 பேருமே சொல்லியிருக்கீங்க. நாங்கள் தான் நம்ம ஸ்மூத்தி எப்படி இருக்குன்னு சொல்கிறது அமிர்தா சொல்கிறேன். சூப்பர். எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சத்தியமாக சொல்லலாம். சத்தியமாக சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே ஃபைன். அப்போ தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். A few moments later. ஆக்சுவலி நமக்கு வந்து இந்த ஈட்டிங் சேலஞ்ச் வந்து செட் ஆகணும்னு நினைக்கிறேன். என்னன்னா நம்ம வந்து ஒன்றும் கம்ப்ளீட் ஆகல. அதான் ஸோ டே காய்ஸ் நீங்கள் வந்து இது ட்ரை பண்ணாலும் என்ன இப்படி தான் வந்து நமக்கு தெரியாது. நமக்கு வந்து இந்த ஈட்டிங் சேலஞ்ச் வந்து செட் ஆகாது. பிகாஸ் ஈட் பண்ணிட்டும் எனக்கு ஃபீஸ் ஆகலை. ஸோ நம்ம இந்த ஈட்டிங் சேலஞ்ச் வந்து இந்த ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஓகே, நாம் வந்து இந்த இடத்துல இருந்து போக போகிறேன். ஸோ பாய் 40 feet பாய். ஸோ இனி வந்து மாஸ்க்கு இடணும். ஸோ அதுதான் முக்கியம். ஓகே.